ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எப்படி ஒரு சூப்பர் ஈஸியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நறுக்கின வெங்காயம், ஒரு நறுக்கின தக்காளி, கொஞ்சம் நறுக்கின கொத்தமல்லி, கூடவே டர்மரிக் பவுடர் ஒரு ஸ்பூன், சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன், 4 டேபிள் ஸ்பூன் கிராம் ஃப்ளோர், அப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிக்கணும். அது பஜ்ஜி மாவு கன்சிஸ்டன்சிக்கு வர அளவுக்கு கலக்கிக்கணும். அதுக்கப்புறம் ப்ரெட்டை 2 பீஸாக கட் பண்ணி இந்த ப்ரெட்டை அந்த மிக்சருக்குள்ளே நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் படுற மாதிரி நல்லா டிப் பண்ணி எடுத்துகிட்டு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றி நல்லா 2 பக்கமும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு நல்லா சூடாக டீயோட இப்போ சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஸோ இந்த ஈஸியான ஸ்நாக்ஸ் ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.